5 நிமிடங்களில் திங்க் அண்ட் க்ரோ ரிச் சுருக்கம். உலகில் உள்ள 500க்கும் மேற்பட்ட பெரும் செல்வந்தர்களை ஆய்வு செய்து எழுதப்பட்ட ஒரே புத்தகம். பணம் என்பது வெறும் உழைப்பால் மட்டும் வருவதல்ல, அது உங்கள் எண்ணங்களிலிருந்து தொடங்குகிறது. 13 வெற்றிகரமான விதிகள். விதி 1. தீவிர விருப்பம், டிசையர். வெறும் ஆசை போதாது, அது ஒரு பற்றி எரியும் தாகமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்பதை துல்லியமாக தீர்மானியுங்கள். விதி 2. நம்பிக்கை, ஃபெய்த். உங்கள் இலக்கை நீங்கள் அடைவீர்கள் என்று மனதார நம்புங்கள். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். விதி 3. சுய ஆலோசனைகள், ஆட்டோ சஜஷன். உங்கள் ஆழ் மனதிற்கு தினமும் கட்டளை கொடுங்கள். நான் ஒரு வெற்றியாளன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லும்போது மூளை அதற்கான வழிகளை கண்டுபிடிக்கும். விதி 4. சிறப்பறிவு, ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ். பொதுவான அறிவு உங்களை செல்வந்தராக்காது. ஒரு குறிப்பிட்ட துறையில் ஆழமான தனித்துவமான அறிவை பெறுங்கள். விதி 5. கற்பனை திறன், இமேஜினேஷன். மனிதன் எதை கற்பனை செய்கிறானோ அதை அவனால் உருவாக்க முடியும். உங்கள் கனவு வாழ்க்கையை தினமும் கற்பனை செய்து பாருங்கள். விதி 6. திட்டமிடுதல், ஆர்கனைஸ்ட் பிளானிங். வெறும் கனவு மட்டும் போதாது, அதை செயல்படுத்த ஒரு தெளிவான பிளான் உங்கள் கையில் இருக்க வேண்டும். விதி 7. முடிவெடுத்தல், டிசிஷன். வெற்றியாளர்கள் விரைவாக முடிவெடுப்பார்கள், ஆனால் அந்த முடிவை அவ்வளவு எளிதில் மாற்ற மாட்டார்கள். தயக்கம், ப்ரொக்ராஸ்டினேஷன் உங்கள் எதிரி. விதி 8. விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ். தோல்விகள் வரும்போது பின்வாங்காதீர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருங்கள். விதி 9. மாஸ்டர் மைண்ட் கூட்டணி, மாஸ்டர் மைண்ட். உங்களை விட அறிவார்ந்த அல்லது ஒரே சிந்தனை கொண்ட நபர்களுடன் ஒரு குழுவை அமைத்து கொள்ளுங்கள். கூட்டமாக செயல்படும் போது வெற்றி நிச்சயம். விதி 10. உணர்ச்சி மாற்றம், செக்ஸ் டிரான்ஸ்முட்டேஷன். உங்கள் உடல் மற்றும் மன ஆற்றலை வீணாக்காமல் அதை ஆக்கப்பூர்வமாக படைப்புகளுக்காகவும் உழைப்புக்காகவும் மாற்ற தெரிந்து கொள்ள வேண்டும். விதி 11. ஆழ்மனம், த சப்கான்ஷியஸ் மைண்ட். உங்கள் ஆழ்மனம் 24 மணி நேரமும் வேலை செய்கிறது. அதில் எப்போதும் நேர்மையான வெற்றிகரமான எண்ணங்களை மட்டும் விதைத்து கொண்டே இருங்கள். விதி 12. மூளை, த பிரெயின். மூளை என்பது எண்ணங்களை ஈர்க்கும் மற்றும் வெளிப்படுத்தும் ஒரு கருவி. வெற்றிகரமான மனிதர்களின் அதிர்வுகளை, வைப்ரேஷன்ஸ் ஈர்க்க பழகுங்கள். விதி 13. 6வது அறிவு, சிக்ஸ் சென்ஸ். மேலே சொன்ன 12 விதிகளையும் பின்பற்றினால் உங்கள் உள்ளுணர்வு விழித்து கொள்ளும். ஆபத்து வரும்போது எச்சரிக்கவும், வாய்ப்பு வரும்போது சுட்டி காட்டவும் இது உதவும். பணம் என்பது காகிதம் அல்ல, அது ஒரு மனநிலை, மைண்ட் செட். இந்த 13 விதிகளையும் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் நீங்களும் ஒரு வெற்றியாளரே.